Hi friends, welcome back to birlasparvai. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படினா பெங்களூர்ல இருக்கோம். சோ எதுக்காக வந்திருக்கோம் அப்படினா ஒரு ஸ்பெஷலான ஒரு இடத்தை பார்க்கறதுக்காக நம்ம வந்திருக்கோம். மோஸ்ட்லி நம்மளோட சேனல்ல நிறைய காரோட ஆடியோஸ் வந்து நம்ம பார்த்திருக்கோம். பட் அங்க எல்லாமே வந்து காரோட மத்த அக்சஸரியும் சேர்த்து பண்ற மாதிரி இருக்கும். அப்போ டெடிகேட்டடா காருக்குரிய ஆடியோ மட்டுமே, அதுவும் ஒரு பிரீமியம் ஆடியோக்குன்னு சொல்லி தனியா ஒரு அவுட்லெட், அவங்க வந்து காரோட ஆடியோக்கு கன்சல்டிங் சப்போர்ட்டும் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம இருக்கிற இடம் பெங்களூர்ல கோரமங்கலால இருக்கிற ஆட்டோ பிளானட், அங்கதான் நம்ம இருக்கோம். ஸோ உள்ள வந்து ஒரு ஆடியோ ஃபேக்டரி அப்படின்னே சொல்லலாம். பல விஷயங்கள் வந்து உள்ள நடந்துட்டு இருக்கு. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு கார் ஆடியோல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை விட கண்டிப்பா டீடைல்ஸ் உங்களுக்கு வேற எங்கேயும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியும். ஸோ உள்ள போய் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எஃபர்ட் உங்களை வந்து ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் சார். ஹலோ சார், ஆக்சுவலாக உங்களோட இந்த அவுட்லெட் நாங்கள் கேள்விப்படுறப்பயே 2 ஜென்ரேஷனாக பீப்புள் வந்து இந்த ஆடியோ ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ நீங்கள் வந்து எப்போ இந்த ஆட்டோ பிளானட் அப்படிங்கிற இந்த அவுட்லெட்டை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க? என்னோட பேர் குமார். என்னோட ஃபேமோட பேர் வந்துட்டு ஆட்டோ பிளானட். 1997 இது வந்துட்டு என்னோட பிரதர்லா கால் பழனி. இனிஷியலாக இது வந்துட்டு இட் வாஸ் ஸ்டார்டட் அஸ் அ ஆக்சசரி ஷாப். ஓவர் அ பீரியட் ஆஃப் டைம் வி ஃபெல்ட் தட் ஆடியோ, எங்களுக்கே வந்து ஆடியோனாவே ரொம்ப ரொம்ப இஷ்டம், ரொம்ப நல்லா விரும்பி கேட்போம். ஸோ ஓவர் அ பீரியட் ஆஃப் டைம் நாங்கள் வி மூவ் ஃப்ரம் ஆக்சசரிஸ் டு ஆடியோ செட்டப், ஆடியோ இது. ஓகே. ஸோ ஆடியோ அப்படிங்கிறது இந்த 2000ல் ஆப்ஷன்ஸுங்கிறது ரொம்ப கம்மி தான். மேபி அப்போ தான் கேசட்லேருந்து ஐ திங்க் சிடிக்கு மைக்ரேட் ஆகிற அந்த ஒரு பீரியட் அப்படின்னு சொல்லலாம். டெக்னாலஜி வைஸ் இந்தளவுக்கு அப்கிரேடடாக கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அதை ஒரு டெடிக்கேட்டட் ஆடியோ ஒரு யூனிட்டாக நம்ம மாற்றணும் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு தோணுச்சு? இன்னொன்று, உங்களுக்கு என்ன மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் அப்போ கிடைச்சது டெக்னாலஜி வைஸ்? இப்போ வந்து நம்ம அந்த காலத்தில் நம்ம சொல்லும் போது ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்துட்டு கேசட் பிளேயர்ஸ் தான் டாமினண்ட்டாக இருந்தது. கரெக்ட். ஒரு கேசட் பிளேயர் 5000லேருந்து 40,000 வரைக்கும் கேசட் பிளேயர்ஸ் இருந்தது. ஓவர் பீரியட் ஆஃப் டைம் கேசட் பிளேயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டு சிடி ஸ்டார்டட் கம்மிங். அது சிடினாக்கா குவாலிட்டி வாஸ் வெரி வெரி குட். நாங்கள் வந்து அந்த டைம்லேயே 2000லேயே வந்துட்டு அப்போ மார்க்கெட்டில் காம்பனண்ட்னா யாருக்கும் தெரியாது. ஓகே, அப்போவே நாங்கள் வந்துட்டு காம்பனன்ட் ஸ்பீக்கர்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். இன்ஃபேக்ட் கிராஸ் ஓவர்ஸை நாங்களே டிசைன் பண்ணி ஒரு ஃப்ரண்ட் காம்பனண்ட் அப்படின்னு இம்ப்ளிமெண்ட் பண்ணி கஸ்டமருக்கு கொடுப்போம். ஓ, அப்போ வந்து இந்த மாதிரி பிராண்ட் இல்லாமல் நீங்களே உங்களோட ப்ராடக்ட் பண்ணி மிட் ரேஞ்ச் ஸ்பீக்கர், அதுக்கு கூட ஆட் ஆன் வந்துட்டு கிராஸ் ஓவர் அதை டிசைன் பண்ணும். ஃபில்டர்ஸை போட்டு ஃபுல் ரேஞ்ச் அதில் கொடுத்து அதுலேருந்து ஸ்ப்ளிட் பண்ணி மிட்ஸுக்கு செப்பரேட்டாக ஹைஸ்க்கு செப்பரேட்டாக அந்த காலத்துலேயே நாங்கள் பண்ணாங்க. சூப்பர். ஓகே. ஸோ அப்போ வந்து இந்த சப்வூஃபர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அதெல்லாம் அப்போவே இருந்ததா? 100% அப்போ சப்வூஃபர் இருந்தது. ஓகே. நாங்கள் இன்ஃபேக்ட் ஐ திங்க் சைஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் எல்லாமே 12 inches. அது இது இன்னொன்று வெரி இம்பார்ட்டன்ட் நாங்கள் சொல்ல விரும்புறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆட்டோ பிளானட் வில் பி த ஃபர்ஸ்ட் பிளேஸ் வேரின் 12 inches வந்து 10 inches கன்வெர்ட் பண்ணி சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக ஒரு ஆளுக்கு வந்துட்டு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கணும் அப்படின்னாக்கா 12 inches வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கும். ஸோ 10 inchesன்றது சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ நாங்கள் 10 inches அந்த காலத்துலேருந்தே இம்ப்ளிமெண்ட். சூப்பர். இப்போ மேடம், நீங்கள் எப்போ இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தீங்க? ஸோ உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து எப்படி வந்தது? நான் 1997 ஸ்டார்ட் பண்ணியிருந்தா கூட 3 years லேட்டர் 2000 நான் வந்தேன். ஆஃப்டர் தட் எனக்கு ஆடியோன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் மோரோவர் இட்ஸ் இன் மை ஃபேமிலி. We like music a lot. எங்களுக்கு வந்து way back when we were in our childhood, we were listening to very high end music, so with good brands. அந்த மாதிரி ஒரு இதில் ஸ்டார்ட் ஆச்சு. Then after that my husband and my brother took over the business. நானும் கூட வரக்கூடாதா அப்படின்னு வந்து
Then I did many courses to just take over the business. And I was also a part. From 2000, I am a part of a business. சார் இப்போ நாங்கள் கீழே சார் டைம் மேடம் டைம் பேசும்போது நீங்கள் தான் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் வந்து போட்டீங்க, அதுவும் 1997 இந்த ஆடியோங்கிறது பெருசாக வெளியே தெரியாத நேரத்திலேயே காரோட ஆடியோக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டெடிகேட்டடான ஒரு அவுட்லெட் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ஆடியோ அப்படிங்கிறப்போ இங்கே வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் இருக்குது. பெரிய பெரிய ஸ்பீக்கர்ஸ் இங்கே பாருங்க, நம்ம ஹைட்டுக்கே வந்து ஸ்பீக்கர்ஸ்லாம் இருக்குது. அப்போ கார் ஆடியோ, இந்த ஹோம் ஆடியோ, இந்த ரெண்டையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதே மாதிரி அந்த டைம்லேயே வந்து இந்த ஆடியோவுக்கு இப்படி ஒரு பேஸ்மெண்ட் போடணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து உங்களுக்கு எப்படி வந்தது? வணக்கம், தேங்க்யூ. பிர்லாஸ் பார்வையில் ஆட்டோ பிளானட் மற்றும் ஆடியோ பிளானட் ரெண்டுமே ஃபீச்சர் ஆகிறது எங்களோட பெருமை என்று நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் கேட்ட கொஸ்டின் வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட் கொஸ்டின். ஆடியோன்றது வந்து அது ஸ்டூடியோவில் இருக்கலாம், இல்லை ஆடிட்டோரியமில் இருக்கலாம், காரில் இருக்கலாம், இல்லை ஹோமில் இருக்கலாம். த ஜென்ரல் பேசிக்ஸ் ஆஃப் ஆடியோ கான்ஸ்டண்ட்டாக சேமாக தான் இருக்கும். பட் ஆனால் ஹோம் ஆடியோவில் நாங்கள் கேட்டது நிறைய எங்களுக்கு கிடைக்கும். ரூம் சைஸ் வந்து இந்த மாதிரி தான் வேணும், சீட்டிங் பொசிஷன் வந்து இதுதான் ஸ்வீட் ஸ்பாட், மாஸ்டர் லிசனிங் பொசிஷன் கேட்போம். ஸ்பீக்கர்ஸை வந்து இங்கே வச்சா தான் எங்களால் சவுண்ட் ஸ்டேஜிங் கொண்டு வர முடியும். எனக்கு அக்கௌஸ்டிக்ஸ் வந்து இந்த அளவுக்கு அப்சார்ப்ஷன் வேணும், இந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ஷன் வேணும், அப்போ தான் வந்து என்னோட சவுண்ட் நியூட்ரலிட்டி கொண்டு வர முடியும்னுலாம் நம்ம ஹோம் ஆடியோவில் இல்லை ஸ்டுடியோ ஆடியோவில் ரொம்ப ஈஸியாக கண்ட்ரோலுக்கு எடுத்துக்கிட்டு கேட்கலாம், கிடைக்கும். ஆனால் கார் ஆடியோ வந்து அப்படி கிடையாது. அண்ட் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் வந்து காரில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு லிமிட்டேஷன் கார் ஆடியோவில் இருக்கும் பொழுது எப்படி அதை ஓவர் கம் பண்ணி நம்ம அல்டிமேட்டாக ஒரு அவுட்ஸ்டாண்டிங் சவுண்ட் கொடுக்கணுன்றது வந்து ஒரு பெரிய சேலஞ்சு தான் இருந்தது. நம்ம ரெண்டுத்தையும் ஒன்றா தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் சொல்லப்போனால் ஹோம் ஆடியோலேருந்து கார் ஆடியோவுக்கு கற்றுக்கின நிறைய விஷயம் இருக்குது, கார் ஆடியோலேருந்து ஹோம் ஆடியோவுக்கு கற்றுக்கின நிறைய விஷயம் இருக்குது. பிகாஸ் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இஸ் கனெக்டட் அண்ட் ஆஸ் இட் இஸ் எவால்விங். நாங்கள் ஒன்றுத்துக்கு ஒன்று கனெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். பட் ஆனால் சொல்லணும்னா கார் ஆடியோ இஸ் ஃபார் மோர் சேலஞ்சிங் தென் ஹோம் ஆடியோ. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னோன்னா இந்த ஒரு ஸ்பீக்கர் இருக்குது, இந்த ஸ்பீக்கரில் ஊஃபர் எங்கே இருக்கணும், மிட் ரேஞ்ச் எங்கே இருக்கணும், ட்வீட்டர் எங்கே இருக்கணும் அன்றதெல்லாம் வந்து டிசைனர் மேனுஃபேக்சர் பண்ணும்போது ரொம்ப நீட்டாக ஃபேஸ் அலைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதுலேயே வந்து இந்த ஊஃபரை மட்டும் தூக்கி வெறும் டோர் கிட்ட மட்டும் போடுவாங்க மேனுஃபேக்சரர். மிட் ரேஞ்சை வந்து டேஷ்போர்ட் லெவலில் போடுவாங்க, ட்வீட்டரை வந்து வேறு இடத்துல போடுவாங்க. ஸோ இந்த ஸ்பீக்கர் மேனுஃபேக்சரர் நீங்கள் மூணாக பிரித்து வேறு இடத்துல கொடுக்க முடியுமான்னா சிரிப்பாங்க, ஏனுங்க அப்படி கொடுக்க முடியாது. ஆனால் கார் ஆடியோவில் அதுதான் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். ஊஃபர் எங்கேயோ இருக்கும், மிட் ரேஞ்ச் எங்கேயோ இருக்கும், ட்வீட்டர் எங்கேயோ இருக்கும். நாங்கள் உக்காந்துட்டு இருக்கிற இடம் நம்ம சொல்லி பார்த்து கேட்ட இடமா இருக்காது, டிரைவர் சீட்டில் உட்கார வேண்டியதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நிறைய சயின்ஸ் ஆஃப் சவுண்டு தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் கேலிப்ரேஷனில் நிறைய மேனேஜ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ 25 இயர்ஸ் பேக் இந்த ஜெர்னி ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த விஷன் இருந்தது. ரொம்ப மாடஸ்ட் பிகினிங். ஆனால் இப்போ ரீசெண்டாக யூரோப்பியன் மொபைல் மீடியா அசோசியேஷன் அவார்ட்ஸ், ஒன் ஆஃப் த மோஸ்ட் ப்ரெஸ்டீஜியஸ் காம்படிஷன்ஸ், ஃபர்ஸ்ட் டைம் காம்படிஷன் இன் இந்தியா. அதில் வந்து அவார்டு வாங்கினது வந்து ரொம்ப பெருமையாக கருதுகிறோம். அதே நேரத்தில் எவ்வளவே அவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னிஷன் வாங்கினாலும் நம்ம கஸ்டமர் சப்போர்ட் இஸ் த பிக்கெஸ்ட் அவார்ட் ஃபார் அஸ்ன்ற ஒரு கிரவுண்டட்னஸ் எங்களுக்கு எப்போவுமே இருக்கும். பட் நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய விஷயம் கற்றுக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அண்ட் ஹோம் ஆடியோ வர்சஸ் கார் ஆடியோ சேலஞ்சஸ் இருக்கும் பொழுது அதை எவால்வ் பண்ணிக்கிட்டே வந்தால் தான் ஆகும். இந்த லாஸ்ட் 25-27 இயர்ஸில் கற்றுக்கிட்ட விஷயம் நிறைய இருக்குது, இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. 2012 வரைக்கும் நான் கார் ஆடியோவில் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். பட் ஹோம் ஆடியோ எங்களோட ஹோம் ஆடியோ பிளானட் வளர்ந்ததுனால அதோட ஃபோக்கஸ் எனக்கு ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் நம்ம கார்த்திக் அண்ட் டீமுக்கு நான் ஒரு மென்டராக கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். பட் கார்த்திக் ஆல்சோ ஆஃப்டர் இஸ் இன்ஜினியரிங் ஹி ஹஸ் எவால்வ்ட் வெரி வெல் இன் கார் ஆடியோ. ரொம்ப எந்தூசியாஸ்டிக் பர்சன், வெரி வெரி கிரவுண்டட் அண்ட் லர்னிங் பர்சன். என்னாவே ஒரு டவுட் இருந்தாலும் உடனே வந்து கேட்பேன். அப்படி நானும் எவ்வளோவது அவ்வளோ கற்றுக் கொடுப்பேன். என்னோட மீறி கூட நிறைய விஷயம் கற்றுட்டு இருக்கலாம். பிகாஸ் லர்னிங் வந்து ஒரே இடத்துல இருக்காது, எல்லா இடத்துலையும் இருக்கும். பட் அதெல்லாம் போக எங்கள் கஸ்டமர் சப்போர்ட் அண்ட் த வே த இண்டஸ்ட்ரி ஹஸ் ட்ரீட்டட் அஸ், அதெல்லாம் ஒரு காரணம் எங்களோட சக்ஸஸ்க்குன்னு நான் சொல்ல விரும்புகிறேன். சூப்பர் சார். இப்போ நீங்கள் அந்த 20 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக இந்த கொஸ்டினுக்கு ஆப்டா ஆன்சர் சொல்கிற நீங்களாக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கார் ஆடியோவில் நம்ம வந்து இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி ஒரு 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 கம்ப்ளீட் செட்டப் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அந்த காரோட யூசர் வந்து என்ன எதிர்பார்க்கலாம் அதிலிருந்து? ஃபண்டாஸ்டிக் கொஸ்டின்ஸை கேட்டுட்ருக்கீங்க. ஓகே, ஸோ ஒன் ஆஃப் த மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட் நாங்கள் கவர் பண்ணுறது வந்துட்டு ப்ரைஸ் இஸ் டு பர்ஃபார்மன்ஸ். அதாவது ஒரு ஸ்பீக்கர், அதில் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், 1 லட்ச ரூபான்னு வைக்கலாம். ஓகே,
அதை வந்து கஸ்டமருக்கு வந்து பிராண்டு பேர் தெரியாத, அதோட ப்ரைஸ் தெரியாத கேட்கும் பொழுது, சார் இதை வந்து ஒரு 0 to 10 ஸ்கேலில் எந்த அளவுக்கு நீங்கள் மார்க் கொடுப்பீங்க இதுக்கு நான் கேட்குறேன்னு வைங்களேன். அப்போ வந்து கஸ்டமர் வந்து நல்லா இருக்குங்க, நான் எதிர்பார்த்ததை விட நல்லாவே இருக்குது, இதுக்கு வந்து 9லேருந்து 10 9 out of 10 கொடுக்கலாம் நானேன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டம் காமிக்கிறோம், அது அதோட கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. சில ஃபீச்சர்ஸ் எல்லாம் நாங்கள் வச்சு பார்க்கும்போது கஸ்டமர் அதோட பெட்டராக இருக்குது, 9.5 out of 10 கொடுக்கலாம் என்று கேட்குறாங்க. நான் சார் எந்த அளவுக்கு நீங்கள் இதை கருதுனீங்கன்னு கேட்டால் கஷ்டமாக இருந்தது, பட் ஆனால் அவர் கொஞ்சம் பெட்டராக இருந்ததுன்னு சொல்கிறாருன்னு வைங்களேன். அப்போ நாங்கள் கஸ்டமருக்கு சொல்லுவோம், சார் நீங்கள் 9 out of 10 கொடுத்த சிஸ்டம் வந்து 1 லட்சம், நீங்கள் 9.5 out of 10 கொடுத்துட்டு இருக்கிற சிஸ்டம் வந்து 2 லட்சம். ஸோ 1 லட்ச ரூபாய் அதிகம் கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு அதில் உங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைச்சதான்னு கேட்டால் கொஸ்டின் மார்க். சர்டன் பீப்புள் வில் சே தட் அந்த அளவுக்கெல்லாம் இல்லைங்க, நான் கேட்கணும்னு காதில் விட்டு கேட்கும் போது தான் அந்த 0.5% டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. நான் வண்டி ஓட்டும் போது இந்த அளவுக்கெல்லாம் என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, எனக்கு ரெண்டும் ஏறக்குறைய சேமாகவே இருக்கும் அந்த மாதிரி இருந்தால் கஸ்டமருக்கு என்னவே பட்ஜெட் இருந்தாலும் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது உங்கள் ரிக்குவயர்மெண்ட்டுக்கு நீங்கள் 1 lakh சிஸ்டமுக்கே போகலாம் என்ற மாதிரி சொல்லுவோம். இப்போ நான் சொன்ன எக்ஸாம்பிள் 1 lakh versus 2 lakh இருக்கலாம், பட் அதே எக்ஸாம்பிள் 10 lakh versus 20 lakh கஸ்டமருக்கும் அது வந்து ஃபோக்கஸ் பொருந்தும். ஸோ திஸ் இஸ் வாட் இட் இஸ். பட் கஸ்டமருக்கு அந்த ஒரு பிளைண்ட் டெஸ்ட் மாதிரி நாங்கள் வச்சு காமிச்சிட்டு ஃபீல் பண்ணுறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ தெரியுதுன்றத கணக்கில் வச்சு பார்த்து தான் பண்ண முடியும். சில டைமில் என்ன ஆகும், காரில் லிமிடேஷன் இருக்கலாம், நான் என்னவே பண்ணாலும் அந்த ஊஃபரோட பொசிஷன் இல்லை மிட்ரேஞ்சோட பொசிஷன் மேனுஃபேக்சரர் கொடுத்துருக்கிற ஒரு இடத்துல எங்களால் பர்ஃபெக்டாக பண்ண முடியலன்னா அந்த ஒரு ஸ்மால் லிமிடேஷனை கஸ்டமருக்கு சொல்லிவிடுவோம். சார் இதுக்கு மேலே நீங்கள் காசு போட்டிங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபீல் பண்ணுற அளவு பெனிஃபிட் கிடைக்கும்ன்றதை நாங்கள் உறுதியாக சொல்ல முடியாது. ஸோ ஒரு செலவு பண்ணியிருக்கிறோன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை வச்சுட்டு போகிறத விட உங்களால் ஃபீல் பண்ணுற சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கான்ற ஒரு ஹானஸ்ட் கேள்வியை நம்ம கஸ்டமர்கிட்ட கேட்குற பழக்கம் எப்பவுமே உண்டு. சூப்பர், தேங்க்யூ சார், தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ ஸோ மச். ஹாய் ப்ரோ. ஹாய், உங்கள் பேர் ப்ரோ? கார்த்திக் சுகுமார். ஓகே, ஸோ உங்கள் பேரண்ட்ஸ்கிட்டையும் பேசணும், உங்கள் அங்கிள்கிட்டையும் பேசணும், அதாவது உங்களோட முந்தின ஜென்ரேஷன். ஸோ க்ளோஸ் டு 20 இயர்ஸாக வந்து இந்த ஆடியோ, அதுவும் கார் ஆடியோ அப்படிங்கிறதுல வந்து இருக்காங்க. நீங்கள் அடுத்த ஜென்ரேஷனே உள்ளே வந்துட்டீங்க, ரைட்? ஸோ உங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன, நீங்கள் மறுபடியும் இதே ஃபீல்டுக்குள்ளே வர்றதுக்கு என்ன காரணம்? ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு இந்த ஃபீல்டுக்குள்ளே வர்றதுக்கு என்ன காரணம்னு நான் சொல்கிறேன். ஒரு 20 இயர்ஸாக இருக்க ஒரு லெகசி. ஸோ நான் வரலன்னா நெக்ஸ்ட் என்ன, ஸோ பேரண்ட்ஸ் வேர் இல்லை லெட்ஸ் ஐ ஹவ் டன் எனஃப், ஸோ எனக்கு ரிட்டையர்மெண்ட் லைஃப் வேணுன்ற மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டு இருந்தாங்க. டியூரிங் மை காலேஜ் டேஸ் ஐ வாஸ் பீன் ஆஃபர்ட் பை மை பேரண்ட்ஸ், நீ எங்கே வர போறியா, are you going to take over? So அந்த டைமில் we did not have that amount of maturity to say that yes, it's my own business, I will have to take it forward. But nevertheless college final year கிட்ட இருக்கும்போது, so that's when I realized, so instead of working for somebody else, I will work for my own passion. அந்த passion என்னன்னு நம்ம தேடும் போது தான் is when I got to know that ஏன் கூடவே இருக்கிற ஒரு சினாரியோ I did not realize that. நான் ஹோம்ஒர்க் பண்ணுறதுலேருந்து, ஸோ ரன்னிங் டவுன் and understanding, listening to cars, listening to different home theater setups, different stereo setups, அங்கத்துலேருந்து ஆரம்பிச்சது தான் இந்த ஜேர்னி. ஸோ ரைட் ஃப்ரம் இந்த ஏஜ் ஆஃப் 5-6 எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து ஐ ஆம் ஹியரிங் டு குட் மியூசிக். ஸோ அது நான் திரும்பி பார்க்கும்போது இஸ் வென் ஐ அண்டர்ஸ்டுட், ஸோ மை பேஷன் லைஸ் ஹியர், ஸோ வை நாட் டேக் திஸ் டு த நெக்ஸ்ட் லெவல். கரெக்ட். ஸோ அதுக்குண்டான முயற்சி தான் இது. ஸோ நாங்கள் இன்னைக்கு மார்னிங்லேருந்து ஆல்மோஸ்ட் இப்போ நைட் ஆயிடுச்சு, ஒன் டே நாங்கள் இருந்திருக்கிறோம். வி மெட் so many customers of you. Okay, எல்லாரும் சொல்கிறது கார்த்திக் வந்து he is a very genius, he is very extraordinary guy, இவர் எங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்தாரு அப்படி சொல்லி. ஓகே, பட் how do you read their mind? Okay, the question is like அவங்களுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கும். ஒவ்வொருத்தரோட ஆடியோ லிசனிங் கேபபிலிட்டி டிஃப்ரெண்ட், அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் டிஃப்ரெண்ட். அதை எப்படி நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்க, அந்த ப்ராசஸ் பற்றி சொல்லுங்கள். ஒருத்தர் எனக்கு ஒரு ஆடியோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிளைண்டான ஒரே ஒரு வேர்டோட தான் உங்ககிட்ட வருவார். ஸோ ஹவு டு யூ ரீட் தம், அதை எப்படி நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறீங்க, எப்படி கன்வின்ஸ் பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள். ஷோர். ஸோ நம்மக்கிட்ட ஒரு கஸ்டமர் வராங்கன்னு சொன்னால் ரைட் ஃப்ரம் தேர் ரெஃபரன்ஸ், அவங்களோட என்ன முன்னாடி கேட்டிருக்காங்க, இப்போ என்ன கேட்டுட்டு இருக்காங்க, ஆல்ரெடி ஒரு லீக்ல அவங்க இருப்பாங்க. ஸோ அந்த லீக் என்னன்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போது நான் ஒரு கஸ்டமர் இருக்காங்க, ஸோ அவங்க வீட்டில் ஒரு ஹையர் எண்ட் ஸ்டீரியோ செட்டப் கேட்குறாங்க, இல்லை ஹையர் எண்ட் ஹெட்ஃபோன் கேட்குறாங்க, ஆனால் ஹிஸ் ரெஃபரன்ஸ் லெவல்ஸ் ஆர் வெரி ஹை. ஸோ அவங்களுக்கு ஐ கேன் நாட் கிவ் அ சப்ஸ்டாண்டர்ட் செட்டப் அண்ட் சே தட் இது உங்களுக்கு போதும். ஸோ தட் டசன்ட் ஒர்க் அவுட் லைக் தட். ஸோ ரைட் ஃப்ரம் த ரெஃபரன்ஸ் லெவல்ஸ்
டு தேர் மியூசிக் ப்ரிஃபரன்சஸ். ஆனால் அவங்களோட ஜானர் என்ன வால்யூமில் அவங்க கேட்க முடியும், என்ன கேட்பாங்க, த லிமிட்ஸ், ரைட்? ஸோ இது கூட என்ன சோர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் யூஎஸ்பி யூஸ் பண்ணுவாங்க. இப்போ மோர் இட் இஸ் ஆஃப் அ டிஜிட்டல் சோர்ஸ். ஃபோனில் ஸ்ட்ரீமிங் அப்ளிகேஷன் மூலிமா அதை எடுப்பாங்க. ஸோ த ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் அனாலிசிஸ் இஸ் திஸ், தட் இஸ் யுவர் ரிக்வயர்மெண்ட் அனாலிசிஸ். இது பண்ணும்போது ஐ வில் ஹாவ் அ பேசிக் ஐடியா வாட் த கஸ்டமர் இஸ் ஆக்சுவலி லுக்கிங் ஃபார். ஸோ இது அடுத்தது தான் இஸ் த மெயின் கோர்ஸ் மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ தி ஆக்சுவல் ஃபிலிம் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் ஹியர். ஆப்வியஸ்லி வி மீட் ஆன் அப்பாயின்மெண்ட்ஸ். நம்மளோட செஷன் நம்ம என்ன பண்ணுறோமோ கோஸ் ஆல் த வே மினிமம் அபவுட் 3.5 hours to 4 hours per customer. ஸோ ரைட் ஃப்ரம் கிவிங் தெம் த தியரிட்டிக்கல் நாலேஜ். இப்போ ஒரு காம்பனண்ட்னா என்ன, ஏன்னா ஹியூமனோட இயரிங் ஸ்பெக்ட்ரம் எவ்வளோ, எங்கேருந்து எங்கே வரைக்கும் கேட்க முடியும், காம்பனண்ட், கோஆக்ஷியல். ஸோ ஒரு ட்வீட்டரை எப்படி நீங்கள் ஜட்ஜ் பண்ணுறீங்க, ஒரு ஸ்பீக்கர், ஒரு மிட் ரேஞ்ச், ஒரு மிட் பாஸ் டிரைவர் எப்படி ஜட்ஜ் பண்ணுறீங்க, லுக்கிங் அட் இட். 95% நீங்கள் அந்த தீல் ஸ்மால் பேராமீட்டர்ஸ் பார்க்கறதுனால you can understand how a speaker can sound, but not everybody can do this. So post we talking about ஒரு subwoofer என்ன, அதுக்கான judging factors என்ன, so இதெல்லாம் explain பண்ணான அப்புறம் we moved on to the source. The source என்ன, how important is the source. இப்போ வர நியூ ஏஜ் கார்ஸில் ஸோ சோர்ஸ் மாற்ற முடியறதில்ல, பிகாஸ் மோஸ்ட் ஆஃப் தி கார் இன்ஃபர்மேட்டிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு சிஸ்டம் கூட எம்பெட் ஆகிடுது. ஸோ அதை சேஞ்ச் பண்ணுறதுனால யூ லூஸ் அ லாட் ஆஃப் ஃபங்க்ஷனாலிட்டிஸ். ஸோ அதை ரீடைன் பண்ணிவிட்டு how is that we can achieve a better audioன்றது தான் நம்மளோட கன்சர்ன். So keeping that said, source நீங்க retain பண்ணீங்கன்னா what is that you lose? When you upgrade the source, what is that you gain? So all these are the factors that we try explaining. Based on this, the next approach எப்படின்னா, so configuration differences. முன்னாடி என்ன configuration இருந்தது, என்ன பண்ண முடியும், இப்போ என்ன பண்ண முடியும். So these are the next approaches that we try running across with. இதான் அப்புறம் the introduction to the new age tech. DSP என்ன, DSP என்ன பண்ண முடியும், அதனால என்ன advantage, all these are the process. So this is the theory which goes at least about an hour to 1.5 hours based on the question that the customer asks, how is he able to understand and relate to it in realistic time. இப்போ இதில் வந்து டெமோ அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Because they are spending this much money, definitely they wanted to feel what exactly they are going to get. ஸோ அதுக்கு என்ன மாதிரி ஆப்ஷன்ஸ் நீங்கள் பண்ணுறீங்க? அதாவது மாடல் கார்ஸ் மாதிரி நீங்கள் டிஸ்பிளேயில் காமிக்கிறீங்களா, இல்லை அது எப்படி நீங்கள் உங்களோட இது இருக்கும்? ஸோ நம்மக்கிட்ட we have about 5 demo cars. So 3 different demo cars only for customization, ஒரு regular setup எப்படி இருக்குமோ அப்படி. The other 2 is completely a plug and play direct fit of a setup. Usually customers-க்கு அந்த first 3 cars தான் நம்ம காமிப்போம். ஸோ அதில் signature identification ஆகிடும். ஸோ சில பேர் இப்போ வர நியூ ஜென்ரேஷன் ஆஸ்பெக்ட் எப்படின்னா, எனக்கு ஜாஸ்தி எதுவும் மாற்றாதீங்க, ஸ்பீக்கர் மட்டும் மாற்றுங்க, இருக்கிற பொசிஷன்லேயே எனக்கு அப்கிரேட் ஆகணும், வெளியாருக்கு அப்கிரேட் பண்ணியிருக்கணும்னு தெரியக்கூடாது, ஆனால் பாட்டு கேட்டால் இட் ஷுட் பி இன் அ டிஃப்ரெண்ட் லீக். ஸோ இதுதான். ஸோ திஸ் இஸ் வாட் வி கால் ஆஸ் அ plug and play கான்ஃபிகரேஷன். ஸோ அதுக்குண்டான we have 2 different demo cars, the other 3 different demo cars for signature identification. ஓகே, இப்போ உங்களுக்கு ரைட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4 அவார்டு வந்து இங்கே இருக்குது. அஃப்கோர்ஸ் நிறையா நம்ம பார்க்குறோம். இப்போ ரீசெண்டாக வாங்கின அவார்டு வந்து இந்த எம்மா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஈவெண்ட்டாக இந்த கார் ஆடியோ இண்டஸ்ட்ரியில் பார்க்குறாங்க. அஃப்கோர்ஸ் அதை வந்து அந்த சென்னையில் நடந்த ஈவெண்ட்லேயே நாங்கள் பார்த்துருந்தோம். இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்டகரியில் நீங்கள் வின் பண்ணியிருக்கிறீங்க. இதை பற்றி டீட்டெயில்டாக நம்ம பேச போகிறோம். இப்போ இந்த எம்மா அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் ஒரு ப்ரீஃபாக சொல்லுங்களேன். டோட்டல் இண்டஸ்ட்ரியை அப்லிஃப்ட் பண்ணுற மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மாக அமைஞ்சிருக்கு. ஸோ ரைட் ஃப்ரம் ஒரு இன்ஸ்டலேஷனுக்கான ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ்லேருந்து ஒரு டியூன் பண்ணோன்னா என்ன எதிர்பார்க்கணும். ஸோ இப்போது ஒரு ஸ்டாண்டர்டைசேஷன் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. இப்போ ஒரு யூனிட், லெட்ஸே ஒரு மெஷர்மெண்ட் யூனிட், ஒரு மீட்டர்னா இவ்வளோ தான் கணக்கு, ஒரு கிலோமீட்டர்னா இவ்வளோ தான் கணக்கு, அந்த மாதிரி. ஸோ வி ஹாவ் அ செட் ஆஃப் ரூல்ஸ் தட் வி ஃபாலோ. இன்ஸ்டலேஷனாக இப்படி தான் இருக்கணும், கேலிப்ரேஷனாக இப்படி தான் இருக்கணும். ஸோ இது ரெண்டும் கலந்தது தான் ஒரு செட் ஆஃப் ரூல் புக் இஸ் பீன் கிரியேட்டட் பை எம்மா அண்ட் வி ஃபாலோ தட். ஸோ வி வேர் ஃபாலோயிங் தீஸ் ஸ்டாண்டர்ட்ஸ், நாட் டு திஸ் எக்ஸ்டென்ட், பட் எஸ் டெஃபினெட்லி மூவிங் டுவர்ட்ஸ் தட் from earlier ages. Right from the first generation of scenarios we were following this, and now we got an opportunity to showcase what is that we were trying to do
with the platform, Emma, to most of the people in the entire country that what we are capable of. ஓகே. ஸோ இப்போ இது ஒவ்வொன்றும் என்ன கேட்டகரி, இதில் என்ன ஸ்பெக்கில் நீங்கள் வந்து அந்த ஆடியோ வந்து நீங்கள் கான்ஃபிகர் பண்ணியிருந்தீங்க? ஒரு ஆடியோ டெமோவோட எங்களுக்கு இதை கம்ப்ளீட் டீட்டெயிலாக காமிக்க முடியுமா? கண்டிப்பாக. தட் இஸ் வாட் we are here for. Let's go ahead for the demo cars. எம்மாவோட மாஸ்டர் அன்லிமிட்டெட் கேட்டகரியில் இது ஃபர்ஸ்ட் பிளேஸ் வின்னிங் கார். இதுதான் நம்ம பார்க்குறோம். நிறைய கார்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ ஹையர் எண்டாக இருக்கிற ஒரு செட்டப் தான் நல்லா சவுண்டிங்காக இருக்கும்ன்ட்டு ஆல்வேஸ் இஸ் நாட் த ஃபேக்டர். ஸோ ஒரு என்ட்ரி லெவல் செட்டப் எப்படி சவுண்ட் ஆகும், வாட் இஸ் தி அட்வான்டேஜஸ், அந்த மாதிரி கூட நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு நல்ல சவுண்டிங் சிஸ்டம் வேணும்னா திஸ் இஸ் ஒன் ஆஃப் தி ஆப்ஷன்ஸ் தட் வி ஹேவ் டு ஷோ டு அவர் கஸ்டமர்ஸ். நாட் ஃபேன்சி பிராண்ட்ஸ், டீசென்ட் பிராண்ட்ஸ், பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கிறது. அதே மாதிரி வி ஹேவ் அ 3-way ஆக்டிவ் இன் த ஃப்ரண்ட். ஸோ 2-way passive and a subwoofer driven by a DSP cum amplifier தான் இதோட டோட்டல் கான்ஃபிகரேஷனு. வி ஹேவ் அ மோனோபிளாக் பவரிங் த subwoofer. ஸோ இது எப்படி சவுண்ட் ஆகுது, வாட் இஸ் தி அட்வான்டேஜ் ஹியர், அது நம்ம பார்க்கலாம். இப்போது நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எம்மா எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு ஈவெண்ட் என்ன, வாட் இஸ் தட் டிஃபைன் அன்னது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ த டாப்பஸ்ட் ஆஃப் த டாப் கேட்டகரி எஸ்கியூ கேட்டகரியில் எக்ஸ்பர்ட் அன்லிமிட்டெட்னு சொல்கிற ஒரு சப் கேட்டகரியில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் அவார்ட் வின்னிங் கார் பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன பண்ணியிருக்கோம், வாட் ஆர் த டீட்டெயில்ஸ், ஹவு வீ கேன் லெட்ஸ் டைவ் இன் டு திஸ் ரெஸ்பெக்டிவ் கார். வாங்க பார்க்கலாம். நியூ கார், புது கார் நம்ம ஒர்க் பண்ணும்போது 99.9% ஆஃப் த நியூ ஏஜ் கார் ஓனர்ஸ் ஸ்டாக் சிஸ்டம் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க. ஸோ அதை ரீட்டைன் பண்ணிவிட்டு எப்படி வி ஆர் அச்சீவிங் அ பெட்டர் ஆடியோ இஸ் த ப்ரைமரி கன்சர்ன். ஸோ இந்த வண்டியில் நம்மளோட ப்ரைமரி யூனிட் இஸ் த ஸ்டாக் ஹெட் யூனிட் ஃபார் சோர்ஸ். ஸோ அதிலிருந்து வி ஹவ் ரன் டவுன் டு அல்ட்ரா ப்ரீமியம் டிஎஸ்பிஸ். ஏன்னா அதோட ப்ராசஸிங் ரேட்டாக இருக்கட்டும், அதோட ரெசல்யூஷன், குவான்டைசேஷன் அதை எக்ஸெப்ட் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ ஆல் தீஸ் ஆர் மச் மோர் ஹையர் ஆன் டு தீஸ் டிஎஸ்பிஸ். ஸோ இங்கிருந்து we have carefully chosen a particular component which can deliver much more of a natural sounding experience in the given environment. நார்மலாக 3-way பண்ணும்போது பொசிஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ there are multiple different ways of positioning your mid-range and your high frequency. ஸோ சிலது ஆன் ஆக்சிஸ் அப்ரோச்னு சொல்லுவோம், செமி ஆக்சிஸ்ன்னு சொல்லுவோம், ஆஃப் ஆக்சிஸ் அப்ரோச்னு சொல்லுவோம். சில ஸ்பீக்கர் ஆஃப் ஆக்சிஸ் அப்ரோச் in a given environment can still sound better than an on-axis approach depending upon the speaker. என்ன மாதிரி ஸ்பீக்கர் இருக்குது, அதுக்கு என்னப்படி டியூன் நீங்கள் பண்ணுறீங்க, ஸோ என்ன ஸ்டேஜிங் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்றது இட் ஆல் ஆட்ஸ் ஆன் டு தட் ஃபேக்டர். இப்போ இந்த வண்டியில் we have completely gone with an off-axis approach. ஸோ அந்தபடி சொல்லும் போது, ஸோ the mid-range here is a 4-inch driver where the low mids can be enhanced better and it has a natural characteristics of a particular instrument falling within the same bandwidth. Off-axis approach in சொல்லும்போது the first level of reflection goes to your respective windshield. So the overall feel, the staging, உங்களுக்கு ஏதோ ஒரு லைவ் ஆர்கெஸ்ட்ரா நீங்கள் பார்க்கும்போது என்ன ஃபீல் இருக்குமோ அந்த மாதிரி ஃபீல் is what we have tried to achieve here. So the front goes with a 3-way active configuration. So இதுக்கு DSPல certain channels of amplifications இருக்குது. It is a hybrid version. So part is amplified, part channels external amplifier அதுக்கு யூஸ் பண்ணி நம்ம பவர் பண்ணலாம். Best of both the worlds. So இதுக்கு உண்டான பவரிங் class AB amplifier couple பண்ணியிருக்கோம். So though it is a natural sounding speaker, class AB amplifier நம்ம add பண்ணும்போது the warmthness that it adds to these respective speakers is even more phenomenal. So usually நம்ம positioning என்று நம்ம பேசும்போது multiple factors comes into picture. On axis approach, off axis, அது முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன். ஸோ இதில் கம்ப்ளீட்டாக we have gone for a off axis approach. So in the mid range, two things. One, it is a bigger mid range. ஸோ அதுக்கு உண்டான கேரக்டரிஸ்டிக்ஸ் அதுக்கு இருக்குது. ஸோ நான் ஆன் ஆக்சிஸ் எடுத்துகிட்டு வந்தேன்னா ஸோ இட் would be a bit more better, but
பொசிஷனிங் பிளைண்ட் ஸ்பாட் would be a problem. ஏன்னா 4 இன்ச் வெளியே வரும்போது ரொம்ப நீட்டிட்டு இருக்கும் வீடியோ. ஸோ தட் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த கன்சர்ன். செகண்ட் கன்சர்ன் இஸ் இந்த ஸ்பீக்கருக்கு டெக் ஷீட் டீல் ஸ்மால் பேராமீட்டர்ஸில் நீங்கள் பார்க்கும்போது அவங்க கொடுக்குற ரெஃபரன்ஸ் கிராஃபில் நீங்கள் பார்க்கும்போது ஆஃப் ஆக்சிஸ் அப்ரோச் ஆல்சோ is considered. So இந்த ஸ்பீக்கருக்கு நம்ம என்ன செலக்ட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு ஆஃப் ஆக்சிஸ் ரெஸ்பான்ஸ் ஆல்சோ இஸ் குட். ஸோ அதனால ஐ ஹவ் chosen an off axis approach. The first level of reflection will be on your windscreen. So ஒரு depth factor add பண்ணுறது கூட இதில் கேரக்டரிஸ்டிக்ஸ் சான்சஸ் நிறைய இருக்கு. ஸோ இங்கே இருக்கும்போது நீங்கள் இப்போ இந்த பாட்டு ஒன்று கேட்டீங்க, இங்கே கேட்கும் போது ஸோ யூ வுட் ஹவ் ஃபெல்ட் ஆஸ் தோ இங்கே யாரோ உக்காந்துட்டு யாரோ பாடுற மாதிரி ஒரு ஸ்டேஜிங் உங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ அந்த பேஸாக இருக்கட்டும், தோ இட் வாஸ் அட் த பேக், இட் ஜெல்ட் ஸோ வெல், உங்களுக்கு ஆல்மோஸ்ட் அந்த விண்ட்ஷீல்டு கிட்ட வர மாதிரி ஒரு ஃபீல் இருந்திருக்கும். ஸோ ஆல் தீஸ் திங்ஸ் ஆட்ஸ் டு the stage also. So என்ன மாதிரி ஒரு கிராஸ் ஓவர் பாயிண்ட்ஸ் நம்ம செலக்ட் பண்ணுறோம், எந்த பொசிஷனிங், all these adds to the depth factor. So எமால மாஸ்டர் OEM கிளாஸ் ஓட ஃபர்ஸ்ட் வின்னிங் அவார்ட் வின்னிங் கார் தான் இப்போ தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் என்ன இருக்குது, வாட் இஸ் மேக்கிங் திஸ் டிஃப்ரெண்ட்ன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ மாஸ்டர் OEM சொல்லும் போது I'll just give you ஒரு ப்ரீஃப் இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறேன், வாட் இஸ் தட் ஹேப்பன்ஸ் வித்தின் திஸ் கேட்டகரின்னு சொல்லிட்டு. ஸோ OEM ஸ்லாட் என்ன கம்பெனி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்களோ அந்த ப்ரொவிஷனில் மட்டும்தான் நம்ம ஸ்பீக்கர் அப்கிரேட் பண்ண முடியும். எந்த மாதிரி ஒரு எக்ஸ்டர்னல் மாடிஃபிகேஷன்ஸ் இல்லாமல் கிவன் ப்ரொவிஷனில் என்ன பண்ண முடியும்ன்றது தான் இந்த கேட்டகரியோட கன்சர்ன். ஸோ இந்த வண்டியில் we have மிட் ரேஞ்ச் ப்ரொவைடட் in the doors, ஒரு ட்வீட்டர் ப்ரொவிஷன் இருக்குது, அண்ட் you have an 8-inch woofer that is placed under your seat. ரெண்டு சீட்டுக்கு கீழவும் உங்களுக்கு ஒரு 8-inch woofer இருக்கும். பின்னாடி டோரில் சிமிலர் ஒரு மிட் ரேஞ்ச் அண்ட் சர்டன் ப்ரீமியம். இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் சிஸ்டமாக தான் இருந்துச்சு இந்த பிஎம்டபிள்யூவில். இப்போ வர ஹைஃபை சிஸ்டமுங்களில் மோர் நம்பர் ஆஃப் ஸ்பீக்கர்ஸ் அடிஷன்ஸும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த பொசிஷனில் மட்டும் நம்ம அப்கிரேட் பண்ணுறதுக்கு இஸ் வாட் வி ட்ரை டூயிங். இந்த பர்டிகுலர் காரில் கம்ப்ளீட்டாக ஒரு டைரக்ட் ஃபிட் பிஎம்டபிள்யூக்கான R&D பண்ணி அதுக்கு உண்டான ஒரு ஃபிட் கொடுக்குற ஒரு ஸ்பீக்கரை தான் நம்ம இங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இட் இஸ் ஃப்ரம் அ பிராண்ட் கால்ட் as ஃபோக்கல். இட் இஸ் ஃபோக்கல் இன்சைடுன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ கம்ப்ளீட்லி கார் ஸ்பெசிஃபிக். ஸோ ஸ்டாக் சிஸ்டம், ஸ்டாக் ஸ்பீக்கரை எடுத்துகிட்டு அதே ப்ரொவிஷனில் அதே சாக்கெட்டோட நம்ம ப்ளேஸ் பண்ணுறது தான் இஸ் தி கேட்ச் பாயிண்ட் ஆஃப் திஸ் ரெஸ்பெக்டிவ் பில்ட் தட் வி ஹேவ். நிறைய பேர் யோசிக்கிறது என்னென்னா, ஸ்டாக் இந்த மாதிரி ப்ரீமியம் வண்டியில் ஆல்ரெடி ஆடியோ நல்லா இருக்குது, ஸோ எதுக்காக அப்கிரேட் என்ற ஒரு கொஷின் மார்க் நிறைய இருக்கும். ஸோ ரெஃபரன்ஸ் லெவல் நம்ம சொல்லும் போது அது அதிகம் ஆக ஸோ எனி ஸ்டாக் சிஸ்டம் உங்களுக்கு உங்களோட லீக் அதிகம் ஆச்சுன்னா you will find the stock system to be lower and lower. ஸோ அதுக்கு உண்டான கிளாரிட்டி, அதுக்கு உண்டான ஃபீல் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ upgrading this to a better system is what we have done here. So positioning ஸ்டாக்கில் அதே மாதிரி மெயின்டைன் பண்ணி நம்ம ஒரு ஸ்டேஜிங் கொடுக்கறது is even more difficult than what we have upgraded or modified in the other cars that you would have seen. ஸோ இந்த சவுண்ட் எப்படி இருக்குன்றது நம்ம இப்போ பார்க்கலாம். ப்ரோ, இப்போது ஒரு காருக்கு ஆடியோ அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர் எதுக்காக ஆட்டோ பிளானெட்டுக்கு வரணும், அதை சொல்லுங்கள். வி ஸ்டாண்ட் அசைட் ஃப்ரம் த மார்க்கெட். எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, ஸோ யூஸ்வலாக ஒரு கன்வர்ஷன், ஒரு கஸ்டமர் வராங்கன்னா, ஸோ ஒரு டீலராக, ஒரு சொல்யூஷன் ப்ரொவைடராக, ஸோ வி கால் ourselves a சொல்யூஷன் ப்ரொவைடர், நாட் அ ஃபிட்டர் இல்லை இன்ஸ்டாலர் இல்லை ஆக்சசரிஸ் கைஸ் அந்த மாதிரி இல்லாமல். ஸோ சொல்யூஷன் ப்ரொவைடிங் என்ற ஒரு கான்செப்ட் நம்ம சொல்லும் போது நிறைய பேருக்கு என்ன வேணும்ன்றது தே ஹாவ் அ ஃபேர் ஐடியா, பட் இட் மைட் பி பயாஸ்ட் ஓவர் சர்டன் திங்ஸ் ஆர் அன்பயாஸ்ட் ஓவர் சர்டன் திங்ஸ் as well. அதுக்கு உண்டான கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன இருக்குதுன்னு கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி
giving them the complete insight, the what, the why, the how of getting the car audio clean explain பண்ணதுனால the amount of time that we spend with a customer, this is what a lot of people have been telling us. So நீங்க spend பண்ற டைம் மாதிரி யாரும் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு 1-to-1 நம்ம கஸ்டமர் கூட இருக்கிறதுனால they feel more comfortable, they have a lot of questions that they cannot get addressed to. So அந்த question address பண்ணுறதுக்கு தான் we stand aside from the market. So we spend that time in achieving, as I told you, a tailored fit of a configuration for his preferences. Okay, great. So இன்னொன்று நம்ம ஃபஸ்ட்டு பேசும்போது நீங்கள் சொல்லியிருந்தீங்க you do only consulting also. Yes. எப்படின்னா ஆடியோ கன்சல்டிங் which is very new in the industry நான் சொல்லுவேன். ஏன்னா மோஸ்ட்லி எல்லோரும் வந்து ஃபிட் பண்ணுவாங்க, சேல் பண்ணுவாங்க, அதெல்லாம். இப்போ கன்சல்டிங் அப்படிங்கிறதுல நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஸோ ஒன்லி நீங்கள் சஜஷன் சொல்லி அவங்க வேறு இடத்துல போய் ஃபிட் பண்ணால் கூட இஸ் தட் ஓகே ஃபார் யூ? அது எப்படி அந்த கன்சல்டிங்கிறது ஒர்க் ஆகுது? டெஃபினெட்லி. ஸோ கன்சல்டிங் என்று நம்ம சொல்லும் போது ஸோ ஃபால்ஸ் வித் த என்டையர் ப்ராசஸ். இப்போ if I am trying to help a customer identify what he is trying to like, இது நிறைய இடத்துல ஆகிறதில்ல. ஸோ ஒரு செட் ஆஃப் பேக்கேஜஸ் இருக்கும். ஸோ 1, 2, 3 இது தான் நம்ம போக முடியும். வாட் இஸ் யுவர் பட்ஜெட், அதுக்கு தகுந்த மாதிரி we can go ahead என்ற மாதிரி தான் ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ இந்த கன்சல்டேஷன் என்னும் போது நான் ஆல்ரெடி என்னோட ப்ரொசஸ் பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். ஸோ ரைட் ஃப்ரம் த requirement analysis to the end state of identifying his signature preference, இது மட்டும் நான் பண்ணிவிட்டு I can give him an understanding, boss, this is what you like, this is your preference, this is your signature. ஸோ இந்த சிக்னேச்சர் எந்த பிராண்டில் கிடைக்கும் அன்றது நான் ஒரு எலாபரேட்டடாக ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ் அவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ திஸ் இஸ் வாட் ஐம் பீன் டூயிங் ஃப்ரம் அ லாங் டைம். ஸோ certain people respect this, and obviously we would want to take this forward in the installation, the calibration process as well. நிறைய பேர் பெங்களூருக்கு வண்டி எடுத்துகிட்டு வர முடியாது. ஸோ தே மைட்ஸ் தே ஆர் அட்லீஸ்ட் 1,500 கிலோமீட்டர்ஸ் ஒரு டிஃப்ரென்ஸில் இருப்பாங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க கூட. பட் சம் பீப்புள் ஒன்லி கன்சல்டேஷன் பண்ண முடியுமான்னு கேட்காம, ஸோ வி ஒன்லி ரன் டவுன் ஆன் எக்ஸ்பிளைனிங் them these are your process. இது நீங்கள் பண்ணிங்கன்னா you can achieve a better sound. This is the first step on achieving a better sound நம்ம சொல்லுவோம். But after this is even more tedious to achieve. That is your right installation and the right calibration. So though you have selected the right product, the right signature, உங்கள் ப்ரிஃபரன்சஸ்க்கு நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தாலும் இன்ஸ்டலேஷன் கேலிப்ரேஷனும் அதுக்கு ஈக்குவலாக அது பண்ணணும். Okay. We do our consultation as well, but we would always be happy to give you an entire turnkey project. Great. உங்களோட கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கூட நம்ம பேசி பைட்ஸ் எடுத்துருக்கிறோம். அதையும் தனி வீடியோவாக கண்டிப்பாக வியூவர்ஸ் வந்து பார்ப்பாங்க. உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி ப்ரோ. Thank you so much. Thank you so much for your time. நீங்கள் ஒரு நாள் எடுத்து in your busy schedule you have come here and you've tried to understand what is that we do. Really appreciate the effort that you're putting in. Thank you so much. Bye. Bye.